Hi guys, I'm Pooja. It's our kodaikanal trip. இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். எஸ்டர்டே நைட்டு ஃபுல் ரெயின், ஹெவி மிஸ்ட் கைஸ். தூங்கவே முடியலை, அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாம் 3 லேயரை பண்ணி அது மேலே 2 பெட்ஷீட் போட்டு அப்போவுமே குளிர் தாங்க முடியலை. அதுக்கப்புறம் எப்படியோ அப்படி இப்படின்னு தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சிட்டு டீ குடிச்சிட்டு வாக்கிங் போகலான்னு சொல்லி வாக்கிங் போனோம். இதெல்லாம் அந்த வாக்கிங் போன ஏரியாவில் இருக்க ட்ரீஸ் அண்ட் பிளான்ட்ஸு. ஸோ வாக்கிங் போய் முடிச்சுட்டு ரிட்டன் அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் அது. ஏஸ்தட்டிக்காக எடுக்கிறேன்னு ட்ரை பண்ணேன், பட் ஆனால் காற்று வந்து என்னை ஏஸ்தட்டிக்காக எடுக்க விடலை. அப்புறம் ரிட்டன் ரூமுக்கு ரீச் ஆகிட்டு அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இதோட பார்ட் 1 வீடியோ முடியுது கைஸ். அடுத்து பார்ட் 2லேருந்து கண்டினியூ பண்ணுவோம். வீடியோ நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். மிச்சது நம்ம பார்ட் 2லேருந்து கண்டினியூ பண்ணுவோம். பை பாய்.